Hi. ரம்ஜான் டே 6த்தோட இஃப்தார் வீடியோ தான் இது. இன்றைக்கி நோன்பு ஸ்டார்ட் ஆகி 2வது தடவை மழை பெய்யுது. நல்லா மார்னிங் இருந்து வெயில் அடித்து ஈவினிங்காக மழை பெய்யும் போது கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு, சில் கிளைமேட்டாக இருந்துச்சு. அதை பார்த்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்துட்டேன் இஃப்தாருக்கு ரெடி பண்ணலான்ட்டு. இன்றைக்கி வாட்டர்மெலன் ஜூஸே போட்டேன். ஏன்னா வாட்டர்மெலன் கட் பண்ணி வச்சா அது தீரவே மாட்டேங்குது. டின்னர் டைம் அது சாப்பிட்டா தண்ணி விட்டுருது, அதனால் அது வேஸ்ட்டாக தான் போகுது. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக ஜூஸே போட்டேன். அதுக்கப்புறம் நன்னாரி ஷர்பத் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாட்டர்மெலனும் கட் பண்ணி வச்சா ஒரு ஜூஸ் போதும். பட் இன்றைக்கி வாட்டர்மெலனும் ஜூஸ் போட்டனால இன்றைக்கி மஸ்க்மெலனையும் எடுத்து ஜூஸே போட்டேன். சரி 2 ஜூஸாக இருக்கட்டும்ன்ட்டு. கொஞ்சம் வறண்ட வாயில் இத்தனை ஜூஸ் குடித்தா கொஞ்சம் சில்லாக இருக்கும். டீஹைட்ரேஷனை ஹைட்ரேட் ஆகலான்ட்டு ஜூஸே எல்லாத்தையுமே போட்டேன். அதுக்கப்புறம் எல்லாமே அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இஃப்தார் டைமும் வந்துருச்சு. ஸோ எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி இஃப்தார் டிஃபன் வந்து பூரியும் சுண்டல் போட்டு முட்டை வேவிச்சு போட்ட கறி மசால் குழம்பு தான் அம்மா ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் அரேஞ்ச் பண்ணி எங்களுக்கு இஃப்தார் சூப்பராக போச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.